What are the do's and don'ts in cough syrup? Always give the syrup prescribed by a doctor. நீங்கள் சிரப் கொடுக்கறதுக்கு முன்னாடி சிரப்போட எக்ஸ்பைரி பாருங்கள். Shake the bottle well before giving the medicine. And give the proper dosage, that is very important. அந்த ப்ராப்பர் டோசேஜ் கொடுக்கறதுக்கு அந்த பாட்டில் கூடயே வர கேப் இல்லைனா ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். நம்ம கிச்சனில் இருக்கிற ஸ்பூன் யூஸ் பண்ணவே கூடாது. Store the bottle in a cool, dry place away from heat and sunlight. What are the don'ts? Do not give adult formulation. பெரியவங்களுக்கு கொடுக்குற மருந்தில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தும் குட்டி பசங்களுக்கு கொடுக்குற மருந்தில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தும் it is different and it varies. So do not give adult formulation. Do not give over the counter formulation. ஃபார்மசியில் போய் நாமளே வாங்கி கொடுக்குறது. ரொம்ப நாளாக வீட்டில் ஒரு சிரப் இருக்குது, லெஃப்ட் ஓவர் சிரப், பாதி யூஸ் பண்ணி பாதி வச்சுருப்போம், அது கொடுக்குறது. இது எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். Toxic materials might have been developed, contamination might have been occurred. வெரி இம்பார்ட்டன்ட் என்னென்னா ஒரே ஏஜ்க்கு டோசேஜ் வந்து பேரண்ட்ஸ் கம்பேர் பண்ணிக்கிறாங்க. லைக் ஒரு பக்கத்து வீட்டு குழந்தை இருக்காங்க, அவங்களும் வந்து 10 years, இவங்களும் 10 years தான், 2 பேருக்கும் 5 ml அப்படிலாம் இல்லை. டோசேஜ் இஸ் ஆஸ் பர் த வெயிட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும் போது வந்து அண்டர் டோசிங் ஆர் ஓவர் டோசிங் நடக்கலாம். ஓவர் டோசிங்னால சைட் எஃபெக்ட்ஸ் வர சான்சஸ் ரொம்ப அதிகம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் டிகாஷன்ஸ், ஹெர்பல் டிகாஷன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது 2 yearsக்கு கீழே கொடுக்கவே கூடாது. 2 yearsக்கு மேலே கூட ப்ராப்பர் நாலேஜ் இருந்தால், அதோட என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ ப்ரொபோர்ஷன்ஸ் இருக்குது இருந்தால் மட்டும் கொடுங்க. அண்ட் சில பேரண்ட்ஸ் ஹனி கொடுப்பாங்க. ஹனி இஸ் கான்ட்ரா இண்டிகேட்டட், நாட் அட் ஆல் ரெக்கமெண்டட் இன் less than 1 year. பிகாஸ் less than 1 year ஆஃப் ஏஜில் வந்து இன்ஃபென்ட் போட்டிலிசம் வரும். இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். 2 important things which I want to discuss at the end. First thing, ஒரே சிரப் எல்லா காஃப்க்கு கொடுக்க முடியாது. Because the cause of the cough is different. So we have to treat the root cause. Therefore it is very important. The second thing is you have to consult your doctor. உங்கள் டாக்டர் சொன்னால் மட்டும் நீங்கள் கொடுங்க, இல்லைனா வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா நிறைய காஃப்ஸ் வந்து காஃப் சிரப் இல்லாமலே வந்து சரியாயிடும். Just by steam inhalation, nebulizations and supportive management. So all these do's and don'ts kindly follow, not only for the cough syrups but also for the other medications, so that we stay safe and alert. Take care and thank you.